ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில வந்து பாருங்க, தேர்வு இல்லாம ஒரு அரசு பணி வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு கல்வி தகுதி வந்து 10த் நீங்க பாஸ் பண்ணா எலிஜிபிள். சேலரிய பொறுத்தவரைக்கும் 25,500லேருந்து 81,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். பெண்களுக்குலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட கிடையாது. ஃப்ரெஷர்ஸ் தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா, லாஸ்ட் டேட் வந்து 30 ஜூலை வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலனா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்க உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ அசாம் ரைஃபிள்ஸ்ல தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து குடுத்துருக்காங்க. ஸோ அசாம் ரைஃபிள்ஸ்னால உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா, அசாம்ல தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட வேணாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா, இந்தியா முழுக்க உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயும் வந்து பார்த்தோன்னா, இதுக்கு வந்து அசாம் ரைஃபிள்ஸ் வந்து இருக்கு. ஸோ அங்கேயுமே உங்களுக்கான வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க. டோட்டலா 81 வேக்கன்சி குடுத்துருக்காங்க. ஸோ இதிலேயே வந்து பாருங்க, இங்கேயே வந்து உங்களுக்கு வேக்கன்சிக்கான டீட்டெயில்ஸ் வந்து குடுத்துருக்காங்க. மேல், ஃபீமேல் 2 பேருமே எலிஜிபிள். இந்தியன் சிட்டிசன் எல்லாருமே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத குடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட்ட பொறுத்தவரைக்கும் பாருங்க, உங்களுக்கு இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து 30 ஜூலை வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டா குடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான லாஸ்ட் டேட். அதுக்குள்ளார நீங்க வந்து ஆன்லைன் மோட்ல வந்து நீங்க அப்ளை பண்ற மாரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்க, இதிலேயே வந்து உங்களுக்கு ஹவ் டூ அப்ளைல வந்து ஆன்லைன்ல தான் நீங்க அப்ளை பண்ணணும். அதுக்கான வெப்சைட் லிங்க் எல்லாமே வந்து பாருங்க இங்க குடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்ல போய் தான் நீங்க அப்ளை பண்ற மாரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்தவரைக்கும் ஆல் ஃபீமேல் கேட்டகரி, அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ரூ. 100 வந்து நீங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்க பே பண்ணணும். அது வந்து பாருங்க, இங்க பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் குடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் தான் நீங்க வந்து ஃபீஸ் வந்து நீங்க பே பண்ண போறீங்க. ஸோ அது வந்து இந்த இடத்துல நீங்க வந்து பே பண்ற மாரி இருக்கும். ஆன்லைன் மோட்லயே நீங்க வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத குடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதுல எந்த கேட்டகரில வந்து போஸ்டிங்ஸ் வந்து எடுக்குறாங்கன்னா, ரைஃபிள் மேன் கேட்டகரிக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்து எடுக்குறாங்க. ஏஜ் லிமிட் வந்து பாருங்க 18லேருந்து 23 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாம நீங்க வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்குலாம் வந்து பாருங்க, இந்த ஏஜ் லிமிட்ல இருந்து ரிலாக்சேஷன் வந்து இருக்கு. ஸோ இங்கேயே குடுத்துருக்காங்க பாருங்க. ஜெனரல் ஓபிசி கேட்டகரி வந்து 18லேருந்து 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டியா இருந்தா 18லேருந்து 33 வயசு வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாரி, அந்த ஏஜ் லிமிட்ல இருந்து உங்களுக்கு ரிலாக்சேஷன் வந்து இருக்கு அப்படிங்கிறத குடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன பொறுத்தவரைக்கும் நீங்க மினிமம் வந்து பாருங்க மெட்ரிகுலேஷன் தான். நீங்க 10த் வந்து நீங்க பாஸ் பண்ணியிருக்கணும். 10த் முடிச்சது இல்லாம உங்ககிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத குடுத்துருக்காங்க. இதுல வந்து பாருங்க, ஸோ இன்டர்நேஷனல் காம்படிஷன், ஸோ நேஷனல் காம்படிஷன், இன்டர் யூனிவர்சிட்டி டோர்னமெண்ட்ஸ், நேஷனல் ஸ்போர்ட்ஸ் இந்த மாரி இதில உங்ககிட்ட வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்க வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாரி குடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்ங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பாருங்க, இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து இதில குடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ்க்கான சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்க வந்து வச்சிருந்தா நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்க 10த் முடிச்சுட்டு இந்த ஸ்போர்ட்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்க வச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாரி இதில குடுத்துருக்காங்க. ஸோ இதில வந்து பாருங்க, செலக்ஷன் ப்ராசஸ பொறுத்தவரைக்கும், ஸோ உங்களோட சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அதாவது உங்களோட ஐடி ப்ரூஃப்லாம் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா, உங்களுக்கு பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட் இதெல்லாம் வந்து பார்ப்போம் அப்படிங்கிறத வந்து பாருங்க இந்த இடத்துல குடுத்துருக்காங்க. அந்தந்த கம்யூனிட்டிக்கு வைஸா உங்களுக்கு வந்து இங்க குடுத்துருப்பாங்க. வெயிட்ல இருந்து, உங்களுக்கு ஐசைட்ல இருந்து எல்லாமே இங்க வந்து இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத குடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாரி எதுவுமே கிடையாது. எழுத்துத் தேர்வு அந்த மாரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட்லைஸ் பண்ணி உங்களுக்கு வெரிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா, உங்களுக்கு பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல குடுத்துருக்காங்க. இத வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட்டே நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கிளியரா குடுத்துட்டாங்க. ஸோ பேஸ்ட் ஆன் உங்களோட மெரிட் லிஸ்ட் வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ண போறாங்க. உங்களோட ஸ்போர்ட்ஸோட சர்டிஃபிகேட் வச்சு உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இதுக்கான செலக்ஷன் மெத்தடு. ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பாருங்க, 70 சிபிசி படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். உங்களுக்கு அப்ராக்ஸிமேட்டா 35,000க்கு மேல தான் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து 35,000க்கு மேல தான் சேலரி வந்து வரும். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்க, ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு, இமெயில் ஐடி குடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு இல்ல இமெயிலுக்கு வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம். பெர்மனன்ட் கவர்ன்மென்ட் ஜாப் தான். இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழ குடுக்குறேன். வில்லிங்கா இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்க் யூ ஃபிரெண்ட்ஸ்.